ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன வண்டி பார்க்க போறோம்னா, மாருதி ப்ரீஸா டீசல் வேரியண்ட்டில் கஸ்டமருக்கு வந்துட்டு பிக்கப் லோ. இதுதான் ப்ராப்ளம். வண்டி வந்துட்டு 80க்கு மேலே போகிறது ரொம்ப ஃபுல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். வண்டி ஃபுல் பெடலை ப்ரெஸ் பண்ணாலும் போகாது வண்டி. இதுதான் கஸ்டமருக்கோட இஷ்யூ. நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது என்ன ப்ராப்ளம் இருந்ததுன்னா, ஃபால்ட் கோடு எதுவுமே இல்லை. நம்ம ஃபர்தராக ஏரோட குவான்டிட்டி எவ்வளோ உள்ளார போகுது அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது போதுமான அளவு எம்ஏபி வேல்யூ வந்துட்டு இல்லை. அதுதான் நம்மளோட சஸ்பெக்ட்டுமே வந்துட்டு ஏர் வந்துட்டு சஃபிஷியண்ட்டாக உள்ளார போகவே இல்லை. ப்ரெஷரும் பில்ட் ஆகலை. அதுதான் பிரச்சனை. ஸோ நம்ம டர்போவை செக் பண்ணி பார்க்கும்போது ப்ளே இருந்தது, ஆயில் லீக்கேஜஸ் இருந்தது. இதனால் டர்போவை கழட்டி சர்வீஸ் கொடுத்துட்டு சர்வீஸ் கிட் மட்டும் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஆஃப்டர் ரீப்ளேஸ்மெண்ட் நாங்கள் என்ன பண்ணியிருந்தோன்னா, இன்டேக் மேனிஃபோல்டெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு டெஸ்ட்டை ரீஃபிட் பண்ணிட்டு டெஸ்ட்டை பார்க்கும்போது ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடுச்சு. தேங்க்யூ.